Time. Hare Krishna. Warm welcome for today's Bhagavatam reading session. இந்த வாய்ப்பை கடவுளுக்கு கொடுத்ததுனால கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगतन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्ण। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्य तारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்ற மாதிரி
யாருக்கையில ஏழாவது காண்டம் இருக்கோ அவங்க எடுத்து வச்சுக்கோங்க மாதாஜி. நாங்க முதல் அத்தியாயம் நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? அந்த முதல் அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜா கேள்வியா கேட்கிறார் சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட. என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, கடவுள் வந்து பாராபட்ச மரம் அல்லவா, ஏன் பார்ஷியாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கேள்வி பாத்தீங்கன்னா, அந்த சிசுபாலன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு அசுரனா இருந்து கெட்ட செயல்கள்லாம் செஞ்சாங்க. அவருக்கு எப்படி அவர் வந்து முக்தியை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு 2 கேள்விகளை கேட்கிறாரு. இந்த 2 கேள்விகளை இந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்துல வந்து பரிஷித் பேசுறார். அந்த 4வது ஸ்லோகத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் ரிஷி, அதாவது இங்க வந்து சுகதேவ் கோசாமி வந்து பேச ஆரம்பிக்கிறார். ஓகேவா? நீ என் முன்னாடி ஒரு நல்ல கேள்வியை கேட்ட, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்ல ஆரம்பிப்பார். ஓகேங்களா? சோ நமக்கு தெரியும் இந்த பாகவதம் படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஸ்லோகம் வாசிக்கணும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் சேர்ந்து இந்த ஸ்லோகம் சொல்றான். நாராயணம் நமஸ்கிருத்யம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ம். நாராயண நமஸ்கிருதம் ஸ்லோகம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. नारायणं नमस्ते நித்யம் நரம் नमस्ते செய்து नरोत्तमं நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம். ஆ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்தம் வரல. देवीं सरस्वतीं வியாசம் ததோ ஜெய உதிரை उदीरयेत् தாயேசு அபத்ரேஷு நித்யம் பாகவதம் अष्टप्रविष्टनित्य சேவையம். भागवतसेवया சேவையம். ஓகேவா? சோ இந்த ஸ்லோகம். ஓகேவா? சோ இது வந்து நம்ம பாகவதம் படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம படிக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நாராயணம் நமஸ்கிருத்தம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரத்தசி வியாசம் ததோ ஜெய உதிரையே நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவதம் சேவையாம். இல்லையா? சோ நான் இந்த பாகவதம் படிக்கிறதுக்கு முன்னாடி ரிஷிகளையும் ஆத்தர் மெயின் வேதவாசரை வந்து நம்ம வணங்கணும் இல்லைங்களா? சோ அதுக்கு அடுத்தது வந்து சரி நீ நல்ல கேள்வியை கேட்டேன்னு சொல்லிட்டு இவரு வந்து பதில் சொல்றாரு. சோ அப்புறம் வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த சுகதேவ் கோசாமி வந்து அவருடைய ஆன்மீக குருக்கு வந்து வணக்கம் தெரிவிக்கிறார். ஓகேவா? வணக்கத்தை தெரிவிச்சு அப்புறம் பேசுறார். ஓகே. பேசும்போது பாத்தீங்கன்னா இந்த மனிதர்களுக்கு வந்து 3 குணங்கள் இருக்கு. ஆனா கடவுள் வந்து இது ரீகேப் பண்ற மாத்தாச்சு. பரமபுருஷ பகவான் வந்து நிர்குணமானவர் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்லோகத்துல சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து 3 குணங்கள் இருக்கு. ரஜஸ், தமஸ் அண்ட் சத்துவ குணான்னு சொல்லிட்டு இந்த பௌதிக விஷயத்துல யார் இருந்தாலும் இந்த 3 குணங்களால தாக்கப்படுவாங்க. ஆனா கடவுள் வந்து தாக்கப்படுவதில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 8வது ஸ்லோகத்துல நம்ம பாதியில நிறுத்தணும். ஓகேவா? சோ இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் யார் எந்த குணத்துல இருக்காங்கன்னு அப்படி சொல்லிட்டு காமிக்கிறாங்க. யார் வந்து சத்துவ குணத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஷிகள், தேவதேவர்கள். ஓகேங்களா? அதே வந்து பாத்தீங்கன்னா ரஜோ குணத்துல மோட் ஆஃப் ஃபேஷன்ல யார் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசுரர்கள் இருக்காங்க. ஓகேவா? அப்புறம் அறியாமை, இக்னோரன்ஸ்ல வந்து யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா யக்ஷா, ராட்சசா. ஓகேங்களா? இந்த 3 குணங்களுக்கு 3 உதாரணம் கொடுத்துருக்காங்க. ஓகே. சோ இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் தான் பகவான் கிருஷ்ணர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ் ஜீவ கோஸ்வாமி பாகவத சந்தர்ப்பத்துல வந்து ஒரு டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பகவான் இருக்காரு இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து திவ்யமானவர், டிரான்சிடென்டல் அப்படின்னு சொல்றாரு. அவர் இந்த பூ உலகத்துக்கு வந்தா கூட அந்த குணங்களால் அவர் தாக்கப்படுவதில்லைன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஆனா இந்த உலகத்துல மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சந்தோஷப்படணும்னு நினைக்கிறாங்க, சந்தோஷப்பட்டு ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆஹ் எனக்கு இது செஞ்சா சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறாங்க. பட் அதனோட பலன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வலியா தான் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுக்கு வந்து ஒரு உதாரணம் இங்க வந்து சொல்றாரு பாருங்க பிரபுபாதா. ஜெர்மனுக்கும் ஆஹ்
இங்கிலீஷ் மேனுக்கும் வந்து சண்டை நடந்துச்சு. ஓகேங்களா? பட் கடைசியில பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே யாரும் வந்து விக்டரி ஆகல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நஷ்டம் தான் ஆச்சு. சோ இந்த சமயத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து யாருக்கும் பாராபட்சம் இல்ல. அவர் எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் சமமா தான் கொடுக்குறான். அவன் அவன் பாக்குற பார்வையில தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து பகவத்கீதையில இருந்து டாக்குமெண்டேஷன் இருக்கு. ஓகே, இந்த ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? பிரேமராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஓகே. சர்வ ம். सर्वद्रेषु देहे देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्या विवृद्धं सद्वं ती युता लभा प्रवृत्तिर आरंभ कर्म कर्माणम् असामा स्पृहा राजसी राजसी यतानि जयन्ते वृद्धे भारत सभा சூப்பரா. அப்புறம் अपकसो प्रवृत्ति च प्रामडो महायव च तांसी यल्लि इतानि जायन्ते वृन्दे कुरु नन्दना हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு குணாதிசைகள் மேலோங்கி இருக்கு இல்லையா? அப்ப அவங்களுடைய உடல்ல வந்து என்ன மாதிரி ஒரு அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் நம்ம இப்ப வழக்கத்துல வந்து என்ன சொல்லுவோம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவோம் இல்லைங்களா மாதாஜி? முன்னெல்லாம் வடிச்சு சமைக்கும் போது அதுதான் பண்ணுவாங்க. இப்ப வந்து அந்த இது இல்ல இல்லையா? சோ அதுக்கு ஏத்த மாதிரி இந்த குணாதிசைகள் இருந்தா அவங்க கிட்ட இந்த ஒரு அறிகுறிகள் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, உடல்ல வந்து இந்த சரீரத்துல வந்து நமக்கு வந்து என்ன சொல்றாங்க, 9 துவாரங்கள் கொண்ட நகரம் தான் இந்த உடல் இல்லையா? எல்லா துவாரங்களிலும் வந்து ஒளிரும் ஒளிமயமா இருக்குமா. அவங்க எந்த குணத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நற்குணங்கள்ல நிறைந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த பிரகாசம் இருக்கும் உடல்ல. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, புத்தர் எல்லாம் பார்த்த ஒரு வழிவட்டை இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி எல்லாம் அவங்க வந்து ஃபுல் பிரகாசமா இருப்பாங்க சத்துவ குணத்துல. அதே வந்து பாத்தீங்கன்னா காம உணர்வு, அதாவது இங்க வந்து எதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரஜோகுணத்துல இருக்காங்க இல்லையா, மோட் ஆஃப் ஃபேஷன்ல அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசைகள். இது வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு மாதாஜி, கூகுள் டிரான்ஸ்லேஷன். அதனால நீங்க இங்க வந்து ரஜோகுணம் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த ரஜோகுணம் வந்து புக் இருந்தா புக் எடுத்துக்கோங்க, நான் இங்கிலீஷ் வச்சிருக்கேன் மாதாஜி. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப பற்றுதல் இருப்பாங்க. அப்புறம் வந்து கட்டுப்படாத ஆசை, வாட் நெக்ஸ்ட், இன்னும் என்னன்னு அப்படின்னு போவாங்க. அப்புறம் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, தீவிர முயற்சி இருக்கும் அவங்க கையில. ஓகேங்களா? எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் எந்த ஒரு இடத்திலும் நான் தான் வந்து நம்பர் ஒன்னா இருக்கணும்னு நினைப்பாங்க. இது யாரு? ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல அறியாமையில இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்பவுமே தெரியும் நமக்கு மாயையாலும் பைத்தியக்காரத்தனாலும் மந்த புத்தியும் இருட்டுல இருப்பாங்க அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். 3 குணாதிசைகளுடைய நிலைமை பார்த்தோம். ஏன்னா இங்க பரமபுருஷ பகவான் பாத்தீங்கன்னா எல்லாருடைய இருதயத்திலயும் இருக்கிறார். ஓகேவா? எல்லாருடைய இருதயத்திலயும் இருக்காரு. ஆனா அவர் யாருக்குமே வந்து பாராபட்சம் பார்க்கறதே இல்ல. அவன் அவன் செயல்களுக்கு ஏத்த மாதிரி அவன் வந்து வெற்றியும் அடைகிறான், தோல்வியும் அடைகிறான். அவருக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. பட் மனிதர்கள் என்ன சொல்றாங்க, அவரை தவறா புரிஞ்சதுனால பார்ஷியாலிட்டி, அவர் வந்து பாராபட்சம் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த இந்த ஜட இயற்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா? ஆஹ் இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல வந்து நமக்கு வெயில் காலம், இப்ப மழை காலம், பருவ காலம் அப்படின்னு பல சீசன்ஸ் வருது இல்லைங்களா? அது மாதிரி இந்த ஜட இயற்கைக்குள்ள வந்து இந்த 3 கா குணங்கள் இருக்கு அப்படி வச்சு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நமக்கு இங்க பிரபுபாதா சொல்றாரு. ஓகேவா? சில சமயத்துல நான் ரஜோகுணம் வந்து அதிகமா செய்யுது, சில சமயத்துல தமோ குணம் அதிகரிக்கிறது, சில சமயத்துல சத்துவகுணம் அதிகமா இருக்கிறது. பொதுவாக தேவர்களிடம் எந்த குணம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணம் இருக்கு
ஆனா அசுரர்கள் கிட்ட வந்து சண்டை குணம் இருக்கிறதுனால அவங்க கிட்ட என்ன இருக்குன்னு சொல்றாங்க, ரஜோகுணம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்வ குணத்துல இருக்க தேவர்கள் என்ன பண்ணுவாங்க, தனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா என்ன பண்ணுவாங்க, யார்கிட்ட ஓடி போவாங்க, பகவான். பகவான் கிட்ட போவாங்க. ஆஹ் ஆனா இந்த அசுரர்கள் போவாங்களா, மாட்டாங்க. மாட்டாங்க அவங்க இல்லையா? முடி சோ இவன் செய்யற செயலுக்கு வந்து கடவுள் மேல தூக்கி சொல்றான், கடவுள் வந்து பாராபட்சம். ஆனா கடவுள் வந்து யாருக்குமே பாராபட்சம் பண்றது இல்ல. ஓகேங்களா? அவங்கவுங்க குணத்துக்கு படி அவங்களுடைய செயல்கள் இருக்கு, அதுக்கேத்த மாதிரி வெற்றி தோல்வி இருக்கு. 9வது ஸ்லோகம் யாராவது வாசிங்க மாதாஜி, நீங்களே டர்ன்ஸ் எடுத்து வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பா மாதாஜி, பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானே வாசிக்குவோமா? யாரும் வாசிக்கலைன்னு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஜோதிராதிரிவாபதி சங்காதன் ந விவிச்சியதே விதந்தி ஆத்மானாம் ஆத்மசதமதித்வா சுவையோந்ததா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஹரே கிருஷ்ணா, கடவுள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து வியாபிச்சிருக்கார் இல்லைங்களா? சோ வியாபிச்சிருக்கிறதுனால அவர் என்ன சொல்றோம், ஆல் பர்வேடிங் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அவருக்கு எல்லா விஷயங்களும் நல்லா தெரியும். ஓகே. சோ இங்க வந்து என்ன ஒரு உதாரணத்தை வந்து சொல்றாங்கன்னு பாருங்க. அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். ஓகேவா? ஒவ்வொரு உயிரினத்தினுடைய இருதயத்துல இருக்கிறார். மேலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா நிபுணத்துவ சிந்தனையாளர். ஓகேவா? அவருக்கு வந்து எதுவுமே பெருசு சிறிதோ இல்லை. நமக்கு தான் எல்லாம் சில விஷயம் பெருசா தெரியும், சில விஷயம் சின்னதா தெரியும், சில விஷயம் தெரியாம போகும் இல்லையா? அதாவது நமக்கு வந்து நெருப்பை வந்து விறக வந்து பத்த வச்சாதான் அதுல ஒரு நெருப்பு இருக்குன்றது தெரியும். பட் அந்த உணர்ந்த கட்டையில கூட நம்மளால நெருப்பை பார்க்க முடியாது இல்லையா? அதே மாதிரி ஒரு தண்ணீர் தொட்டியில வந்து பாத்தீங்கன்னா நீரை தேக்கி வச்சிருக்காங்க. ஒரு பானையில தண்ணி வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல நிழலா என்ன தெரியுது, மேல இருக்கக்கூடிய ஆகாயம் தெரியுது இல்லையா? சோ அப்ப ஆகாயம் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பானையில எப்படி இருக்கும், அதே ஒரு தொட்டில எப்படி இருக்கும், சைஸ் வேரி ஆகுது இல்லையா? சோ அது நம்ம புரிந்து கொள்வதை போல உள்ளதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. கடவுள் வந்து பாராபட்சம் அற்றவர்னு சொல்லிட்டு சுகதேவ கோசாமி இதெல்லாம் நமக்கு எடுத்து சொல்றார். ஓகேங்களா? சோ ஒரு உயிரினம் வந்து அரக்கனாவும் இருக்கலாம், தேவனாவும் இருக்கலாம் இல்லையா? அவனை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, அவன் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு இல்லையா, அவன் செயல்களை வச்சு அவனை எப்படியாப்பட்டவன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஆஹ் அதுதான் வந்து பகவத்கீதையில வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. இது யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சுபஸ்ரீ மாதாஜி, பத்மா மாதாஜி, மகாலட்சுமி மாதாஜி. यत् विभूतिमत्सत्त्वं श्रीमत् ऊर्जितम् एव वादत् तत् तत् एव वागच्छत्वं मम तेजोश्च हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க என்ன சொல்றாரு, அவர் வந்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை படைச்சார். இது வந்து ரொம்ப அழகானதும் புகழ் பெற்றதும் வலிமையான படைப்புகளை எல்லாத்தையும் யார் படைச்சது, கடவுளால தான் படைக்க முடிந்தது இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன விதமான அற்புதமான செயல்களை செய்ய முடியும். பட் இப்ப ஒரு உதாரணம் கொடுக்கிறார். ஒரு மனுஷன், பல தரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எபிலிட்டி இருக்கும், ஒவ்வொரு மாதிரி வேலை செய்வாங்க. ஒருத்தன் வந்து சாதாரணமா ஒரு அற்புதமான காரியங்களை செய்வான். ஓகேவா? அதை நம்ம பிராக்டிக்கலா பார்த்துருக்கோம். அதே காரியத்தை வேற ஒருத்தனால செய்ய முடியாது. இன்னும் ஒருத்தன் வந்து அதுக்கு முயற்சி பண்ணுவான், அதை கம்ப்ளீட்டா செய்ய முடியாது இல்லையா? பல நிலைகள்ல வந்து செயல்களை செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? அது மாதிரி ஒரு பக்தன்ற வந்து பாத்தீங்கன்னா அவன் என்ன செஞ்சிட்டு இருப்பான், ஒரு பக்தருக்கும் பரமபுருஷன் பகவான் எவ்வளவு அருளினார் என்பதை பக்தன் பக்தி செய்வதன் மூலமாக சோதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இதுல வந்து பாராபட்சம்ன்ற ஒண்ணுமே இல்லை. ஓகேங்களா? மாதாஜி இதை படிக்கிறீங்களா ஸ்லோகம்? தேசாம் சத்தத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தாஷ் ஏனே மாம் உபதேயந்தி. சோ என்ன செயல்கள் செஞ்சாலும் எது வந்து பெஸ்ட்ன்னு சொல்றாங்க, பக்தி பண்றதுதான் வந்து பெஸ்ட். ஓகே. அவரை வந்து எப்படி அடைய முடியும்னு பாத்தீங்கன்னா, கான்ஸ்டன்ட்லி நித்தியமா நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். அவங்கள வழிபடுறவங்களுக்கு அவரே என்ன கொடுக்குறாரு, அவரை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஓகேங்களா?
தொடர்ந்து பக்தி செய்வதனால அவரை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை அவர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில அவர் சொல்லியிருக்கார். ஓகேவா? சோ இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீச்சர் இருக்காங்க. அவர் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய மாணவனுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? சோ அவனோட புரிதலுக்கு ஏத்த மாதிரிதான் அவன் முன்னேற முடியும். ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்களேன், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அதுல யாரோ ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க இல்லையா? அதுலயும் ஸ்டூடெண்ட்ஸ் லாஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க இருக்காங்க. அப்ப வந்து ஆசிரியர் பாராபட்சம் பாக்குறவரா? இல்ல. இல்ல இல்லையா? அது மாதிரிதான் பகவான் வந்து பாத்தீங்கன்னா பாராபட்சம் இல்லாதவன். நம்ம எவ்வளவு அளவுக்கு கடவுளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எந்த குணத்துல இருக்கிறோன்றத பார்த்துட்டு நம்ம அதுக்கு ஏத்த மாதிரிதான் அவரை நமக்கு அருள் பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அத வந்து இங்க சொல்றாரு பாருங்க, தேசாம் சத்தத்தை யுக்தானாம் இல்லையா? அவன் பண்ணியிருக்கிற பக்தி பண்ணி என்னை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்க கோட்பாடு பண்றாரு. இதுதான் வந்து சீக்ரெட். எது வந்து சீக்ரெட்னு பாத்தீங்கன்னா ரகசியம். அவரை புரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், வெறுமனே பக்தி பண்ணா போதும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அதே ஒரு சிந்தனை உள்ள மனிதன் என்ன பண்ணுவான், இந்த சந்தர்ப்பத்தை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிப்பான். ஓகேங்களா? ஆனா இந்த பக்தி பண்றது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு கஷ்டம் இல்லை இல்லையா? ஆனா பொறாமை இருக்கிற மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரையும் சரி கிருஷ்ண பக்தர்களையும் என்ன பண்ணுவாங்க, தப்பா புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு என்ன காரணம், அவங்க மேல வந்து பொறாமை இருக்கு. அந்த பொறாமை இருக்கிறதுனால ஒரு மேம்பட்ட பக்தர்கள் கிட்ட கூட என்ன பாக்குறவன், குறை காண்கிறான். ஓகேவா? எவன் ஒருத்தன் வந்து பக்தர்கள் கிட்டயும் குறை காண்றான்னா அவன் வந்து என்ன அல்ல, வைஷ்ணவன் அல்ல. ஒரு வைஷ்ணவர் ஆனவர் என்ன பண்ணுவாரு, யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டா கூட பரதுக்க துக்கி நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? சோ அந்த அது மாதிரி கேட்டர்ல அந்த வைஷ்ணவன் வரமாட்டான். சோ வைஷ்ணவர்கள் ஒருபோதும் யாரு மேலயும் வந்து பொறாமை கொள்வதே இல்லை. சோ அதனால அவங்கள என்ன கேடர்ல வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா நிர்மத் சரானாம் சதாம். ஓகேவா? இது நம்ம படிச்சிருக்கீங்களா ஸ்ரீமத் பாகவத்ல, நிர்மத் சரானாம். ஓகேவா? அப்புறம் பகவத்கீதையில நமக்கு ஏற்கனவே ஹரே கிருஷ்ணா தெரிவிச்சிருக்காரு, இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா? இந்த 3 குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு இந்த இடத்துல வந்து எடுத்துக்காட்டு கொடுக்குறாரு. அதாவது நெருப்பு வந்து எந்த குணத்தை சேர்ந்தது, யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரஜம். ஆஹ் சுடும் தன்மை. தன்மை, அது குணத்துக்கு எந்த குணத்துக்கு பொருந்தி வரும்? நெருப்பு கோபம். மூட் ஆஃப். கோபம். இந்த எக்ஸாம் மாதாஜி இங்கேயே இருக்கு பாருங்க மாதாஜி, நான் ப்ளூல ஹைலைட் பண்ணிருக்கேன். நெருப்பின் நன்மை குணத்தை குறிக்கிறது, அதாவது சத்வ குணத்தை குறிக்குதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? மூட் ஆஃப் குட்னஸ். ஓகேங்களா? உங்களுக்கு கேண்டோ இருந்துச்சுன்னா 7வது கேண்டோ எடுத்து வச்சுக்கோங்க மாதாஜி. முதல் சாப்டர் 9வது ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சோ அது எரிய பொருட்களை வந்து எரிக்குது இல்லையா? சோ அது வந்து நல்குணத்துக்கு வந்து சொல்றார், மோட் ஆஃப் குட்னஸ்க்கு. ஓகேவா? So, அந்த பொருட்களை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கட்டையெல்லாம் வச்சு அதுல கொஞ்சம் பெட்ரோல் டீசல்லாம் போட்டு எரிய எரியும் இல்லையா? எரிஞ்சு அது சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவோம், யாகத்துக்கும் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால இது மோட் ஆஃப் குட்னஸ்க்குன்னு சொல்றாங்க. அப்புறம் நீர் வந்து எந்த குணத்துக்கு சொல்றாங்க, ரஜோகுணத்துக்கு சொல்றாங்க. ஓகேங்களா? ரஜோகுணத்துக்கு சொல்றாங்க. அது பாத்தீங்கன்னா இந்த நீர் வந்து எங்க இருக்கு, ஒரு சின்ன தோல்லையும் இருக்கு. ஓகே, சருமத்திலயும் இருக்கு, அட்லாண்டிக் பெருங்கடலையும் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. பட் கொள்ளளவு வந்து அளவு வந்து வித்தியாசம் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? வானம் வந்து எதுக்கு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அறியாமை குணத்துக்கு சொல்றாங்க. ஓகேவா? ஒரு வானம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம சிறிய பானை தண்ணி வெளியே வச்சா கூட அந்த வானத்துடைய நிழல் வந்து அந்த பானையில விழும் இல்லைங்களா? அது மாதிரி ஒவ்வொரு குணத்துக்கு இப்ப நம்ம சொல்லலாம். நீ நெருப்பு எதுக்கு, ஹரே கிருஷ்ணா. தமோ குணம் இல்ல ரஜோகுணம், 2 குணத்துக்குமே போட்டுருங்க. இல்ல மாதாஜி, யார் மாதாஜி புக் வச்சிருக்கீங்களா நீங்க? புக்கு வச்சிருக்கலாம் மாதாஜி. தமோ குணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெருப்பு வந்து சத்வ குணம் மாதாஜி. இப்ப படிச்சோம் பாருங்க, இங்க இருக்கு. நெருப்பு வந்து நன்மையின் குணம், அதாவது சத்வகுணம். ஓகே. நீர் வந்து ரஜோகுணம். ஆகாயம் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் தமோகுணம். ஓகேங்களா? வானம் வந்து தமோகுணம். இந்த 3 குணங்களுக்கு இது குறிக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அது மாதிரி இப்போ ஒரு கேள்வி வரும். இது தேவர்கள் வந்து எந்த குணத்துல இருக்காங்க, தத்துவ சத்வகுணத்துல இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து 3 குணங்கள் இருந்தா கூட மேல் நோக்கி அதிகமா இருக்கிறது வந்து சத்வகுணம். அதே வந்து அசுரர்கள் வந்து எந்த குணத்துல இருக்காங்க,
ரஜோகுணம். ரஜோகுணத்துல இருக்காங்க. சோ அப்போ இது வந்து நமக்கு வித்தியாசம் தெரியணும். அவங்க தேவர்கள்லாம் வந்து கொஞ்சம் நிதானமா பொறுமையா இருப்பாங்க. ஆனா அசுரர்கள் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா பத்ம புராணத்துல இங்க ஒரு பொதுவான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. விஷ்ணு பக்த ஸ்மிருதோ தெய்வ அசுரஸ் தத் விபர்யா. அதாவது பகவான் கிருஷ்ணர் வந்து பகவான் விஷ்ணு பாத்தீங்கன்னா பக்தர் ஒரு தேவர், அதே சமயம் அவர் வந்து ஒரு அசுரன் இல்ல யக்ஷகன். அந்த எதையுமே பார்க்க மாட்டார். ஓகேவா? ஆ அவர் வந்து தன்கிட்ட வந்து சரணாகதி அடைகிறாங்களா அதை தான் பார்க்கிறார். அவருடைய செயல்கள் எப்படி இருக்கு, அவங்களுடைய குணங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்கள் இருக்கு இல்லையா? சோ எதுலையுமே வந்து ஆராய்ச்சி அலைஞ்சு பார்க்க மாட்டார் இல்லையா? சோ அதனால அவர் வந்து பாராபட்சம் அற்றவர்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். ஓகேவா? சோ நம்ம அவளுடைய செயல்களுக்கு ஏத்த மாதிரி தான் நம்மள அவங்கள ஜட்ஜ் பண்ணணும். இவன் வந்து அசுரனா இல்ல வந்து இப்ப வந்து அசுரர்கள்லாம் இல்ல நம்ம குணாதிசைகளை நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கலாம். நான் வந்து தேவத குணத்துல இருக்கேனா ராட்சச அசுர குணத்துல இருக்கானான்னு சொல்லிட்டு நன்னோட செயல்கள் மூலமா நான் வந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? சோ அப்புறம் இந்த பத்தில வந்து ஞான ஆத்மனா என்ன சொல்றாங்கன்னா ஆத்மனாம் என்ற சொல்லுக்கு வந்து சொல்லுக்கும் பரமாத்மனாம் என்ற சொல்லு ரெண்டு வார்த்தைக்கு வந்து பொருள் சொல்றார். ஓகேவா? நமக்கு எல்லாம் தெரியும் பரமாத்மா நம்ம வந்து இருதயத்துல இருக்கிறார் இல்லையா? அ- அது வந்து இருதயத்திலயும் இருக்காரு, எல்லா இடத்துலயும் வந்து இருக்காரு. அது வந்து எங்க டாக்குமெண்ட் பண்றாங்க? ஈஸ்வர சர்வ பூதானாம் ஹிருதேஷு அர்ஜுன திஷ்டசி இல்லையா? சோ ஈஸ்வரன்னா என்ன அர்த்தம்? அவர்தான் வந்து சுப்ரீம் கண்ட்ரோலர் இல்லையா? இங்க எல்லாத்துக்கும் வந்து அதிபதியா அவர் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றார். ஓகே. பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அறிவுறுத்தல்ல அனைவருக்கும் திறந்திருக்கும், ஆனால் சிலர் அவற்றை சரியாக புரிந்து கொள்கிறார்கள், மற்றவர்கள் அவற்றை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா குணத்தை பத்தி பேசணும், செயல்கள் பத்தி பார்த்தோம். இப்ப வந்து புரிதலை பத்தி சொல்றார். நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து கிருஷ்ணர் புக்கே இருக்குப்பா, அது நம்ம கரெக்டா படிச்சு கரெக்டா வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஆகும்? ஹரே கிருஷ்ணா. நம்ம உயர்ந்த லட்சியத்தை வந்து அடைய முடியும் இல்லையா? பரமபுருஷ பகவான் அதுதானே வேதங்கள் சாஸ்திரங்கள் சொல்லுது. அதுக்கு வந்து குரு மூலயமா போகணும் அப்படின்னு சொல்லுறாங்க. ஓகேவா? அதே நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகும்? நம்ம உயர்ந்த லட்சியத்தை வந்து அடைய மாட்டோம் இல்லைங்களா? அது வந்து அவனுடைய துரதிருஷ்டம் இல்ல. யார் வந்து கரெக்டா புரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து அதிர்ஷ்டசாலி. இந்த பகவத்கீதையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீ பகவான் உவாச்சன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்பன்னு என்ன? கிருஷ்ணரால இது பேசப்பட்டதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வேறு குணத்துல இருக்கவங்க வந்து இதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஓகே. அதே வந்து சத்வ குணத்துல இருக்கவங்க அதை வந்து புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதனாலதான் இதை புரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்ட அர்ஜுனன் வந்து ஒரு ஸ்லோகம் வந்து பேசுறார். என்ன? கிருஷ்ணா நீதான் வந்து என்ன பரபிரம்மம் பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான். இதெல்லாம் ரிஷி முனிகள்லாம் ஏற்கனவே வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க. பட் நீங்க இந்த விஸ்வரூபத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் 4 கை ரூபத்தை பார்த்துட்டு 2 கை ரூபத்தை பார்த்துட்டு அவருக்கு என்ன வந்துச்சு? ஃபுல் ஞானம் வந்துச்சு இல்லையா? இத்தனை நாள் என்னோட ஃப்ரெண்டு கசின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. இப்ப வந்து ஞானம் வந்து அவரு புரிஞ்சுக்கிறாரு. அது மாதிரி நான் என் ஞானம் வேணும்ப்பா, அவரு யாருக்கும் பாரபட்சம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மேலோட்டமா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வெளிப்புறமா பார்த்தோன்னா கிருஷ்ணர் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஃபேவர் பண்றாரு, ஆதரிக்கிறாரு, சில பேருக்கு வந்து ஆதரிக்க மாட்டான்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனப்பான்மையை பொறுத்துதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நம்மள அவரை புரிஞ்சுக்கணும்னு ஒரு அடி எடுத்து வச்சு அவர் எத்தனை பல அடிகள் நம்மளை நோக்கி எடுத்து வைக்கிறார் இல்லையா? நமக்கு புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை அவர் கொடுக்குறாரு, நமக்கு வந்து ஆலோசகராகவும் மாறுறாரு, டைரக்டா வந்து நமக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. ஓகேவா? சோ அப்படி இருக்கும்போது எங்க இருந்துப்பா கிருஷ்ணர் பாராபட்சம்னு நீங்க சொல்ற? கிருஷ்ணர் வந்து பாராபட்சம் இல்ல அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற திறமைக்கு ஏத்த மாதிரிதான் அது பிரதிபலிக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஓகே. சோ குறைந்த அறிவு உள்ளவன் வந்து அவரை தவறா புரிஞ்சுக்கிறார், ஆனா அது உண்மை இல்லை இல்லையா? ஓகே. சோ கிருஷ்ணர் எல்லாருக்கும் சமமானவர், அப்புறம் எல்லாருக்கும் தயவு வந்து கொடுக்குறாரு. அதுதான் வந்து விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் வந்து இத சொல்றார். ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. வானத்துல வந்து பாத்தீங்கன்னா பல ஒளிர்வுகள் இருக்குது. இரவில் வந்து இருளில்
இரவில் இருளில் கூட சந்திரன் மிகவும் ஆஹ் அழகாக தெரிகிறது இல்லையா? இதுக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? புத்திசாலித்தனம் வேணும். அதே சந்திரன் வந்து சில சமயத்துல நம்ம சந்திரன் சூரியன் ரெண்டையும் பாக்குறோம், டூ லைட்னு சொல்றோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆமாவா இல்லைங்களா மாதாஜி? ஆமா. மாதாஜி. ஓகே. ஸோ நைட்ல வந்து நமக்கு நல்லா தெரியறது சந்திரன், பகல்ல வந்து நல்லா தெரியறது வந்து சூரியன். அதே வந்து ஒரு மேகம் வந்து மறைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து சூரியன் இல்லாம போறாரா? நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாது. அது மாதிரிதான் அந்த சூரியனை வந்து மேகம் மூட்டி இருக்கிறதுனால நம்ம பார்க்க முடியல. அது மாதிரி கடவுளை வந்து நம்ம சரியா புரிஞ்சிக்க முடியல. அதுக்கு காரணம் நம்ம தான் இங்க சொல்றாரு. நம்ம எதனால கவரப்பட்டிருக்கோம்? அங்க சூரியன் இருக்கு, சூரியனை வந்து மேகம் போய் கவருது, அதனால நம்ம பார்க்கல. நம்ம வந்து 3 குணங்களால கவரப்பட்டிருக்கோம். அதனால கடவுளை வந்து நம்ம கரெக்டா பார்க்கவும் முடியல, புரிஞ்சிக்கவும் முடியலன்னு அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்கு நம்ம எதை கிராஸ் பண்ணணும் சொல்லுங்க? சரி, எந்த திரைய விளக்கணும் சொல்லுங்க? மாயை. அந்ததான் இங்க என்னவா சொல்லிட்டு இருக்கோம் அந்த மாயைய? அறியாமையும் 3 குணங்கள் இல்லையா? இந்த 3 குணங்கள்ல தான் இப்ப பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சத்வ ரஜஸ் தமஸ்ன்னு சொல்லிட்டு இந்த குணங்களை நம்ம கடந்து போனோம் இல்லைங்களா? கடவுள் வந்து நிர்குணமானவர் இல்லையா? அவர்கிட்ட போகும்போது நம்ம சுத்த சத்வ குணத்துல போனோம் இல்லைங்களா? ஆமாவா இல்லைங்களா மாதாஜி? மாதாஜி. ஓகே. சோ நம்ம இந்த திரையை நம்ம விளக்கணும். ஓகேங்களா? 10வது ஸ்லோகம் யாராவது வாசிங்க. சுபஸ்ரீ மாதாஜி, புஷ்பா மாதாஜி யாராவது வாசிங்க. हरे नमः। यदा शिशुः पुर आत्मन परो राजसृजति एष पद स्वमायया सत्वं विचित्रासु रिरशु ईश्वरस्तायमशयि। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மொழிபெயர்ப்புல கடவுள் வந்து ஒருத்தருக்கும் ஒரு ஒரு உடம்பு கொடுத்திருக்காரு இல்லையா? இந்த உடம்பு வந்து எப்படி வந்துச்சு? ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு உடலை கொடுத்திருக்காரு. இது எதனால வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவன் முன் ஜென்மத்துல செஞ்சிருக்கக்கூடிய செயல்களால வந்துருச்சிருக்கு அப்படின்னு சொல்றார். போன ஜென்மத்துல அவன் செஞ்சக்கூடிய செயல்களால பலனால இந்த உடல் கிடைச்சிருக்குன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அப்புறம் ஆஹ் அவர் வந்து மறுபடியும் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து உயிர்ப்பிக்கிறார். ஓகேவா? அவன் கிட்ட வந்து உயிர்ப்பிக்கிறார். ஏன்னா அவன் கிட்ட வந்து 3 குணங்கள் இருக்கு. இந்த வேர்டு மாத்திரம் நீங்க அப்சர்வ் பண்ணுங்க. உயிர்ப்பிக்கிறார். ஏன் அவன் கிட்ட அந்த 3 குணங்கள் இருக்குது, அதை உயிர்ப்பிக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன ஆகுறாரு? இந்த பரமாத்மா அவன் உடல்ல உள்ள போறாரு. ஓகேவா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நமக்குள்ள ஆத்மா பரமாத்மா இருக்கு. பரமாத்மா வந்து எப்பயுமே வந்து மேற்பார்வையாளர் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? நம்மள சாட்சியா இருக்கார் இல்லையா? அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? நம்ம இருதயத்துக்குள்ள மாத்திரம் நுழையல, ஆட்டம் எல்லாத்துக்குள்ள நிலைக்கிறாரு. அவர் தான் எல்லாத்தையும் படைக்கிறாரு, பராமரிக்கிறாரு, அழிக்கவும் செய்யறாரு. சோ இந்த செயல்கள் செய்யலன்னா இதுக்கும் ஒரு 3 குணங்கள் வேணும் இல்லையா? சோ நான் வந்து சிருஷ்டி பண்ணணும்னா நான் எந்த குணத்துல இருக்கணும்? ரஜோ குணத்துல இருக்கணும். ஓகேங்களா? அதே வந்து பராமரிக்கணும்னா சத்வ குணத்துல இருக்கணும், சாந்தமா இருக்கணும். அதே வந்து அழிக்கணும்னா என்ன குணத்துல இருக்கணும்? தமோ குணத்துல இருக்கணும். இதனாலதான் 3 குணங்களுக்கு ஒவ்வொரு கடவுளை படைச்சார். யாராவது சொல்றீங்களா அத? நமக்கு தெரியும், சொல்லுங்க மாதாஜி. பிரம்மா வந்து ரஜோகுணம் படைத்தது. சூப்பர். விஷ்ணு வந்து சத்துவம் பராமரிப்பு, பராமரிப்பு. சிவன் வந்து தமஸ் தமஸ். அழிவு அழிக்கிறாரு. அழிக்கிறாரு இல்லையா? சோ இந்த 3 குணங்களும் வந்து அவர் சிருஷ்டியில கூட தேவை. பட் என்ன படைச்சாரு தவிர அந்த 3 குணங்களால அவர் வந்து என்னைக்குமே பாதிப்பு அடைவதில்லை. ஓகேவா? ஆ இந்த இயற்கை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது தானா செயல்படாது. இந்த இயற்கை பிரகிருதி கூட யாரு மேல டிபெண்ட் ஆயிருக்குது அது செய்யணும்னு? சிருஷ்டி ஆஹ் சிருஷ்டிகர்த்தாவான பகவான் மேலதான் சார்ந்து இருக்குது. ஓகேங்களா? எதுவுமே சுயதீனமானது இல்ல. நம்ம கூட யாரு நம்ம வந்து இண்டிபெண்ட் இல்ல, நம்ம எல்லாரும் பகவான டிபெண்ட் ஆயிருக்கோம். சரிங்களா? யாராவது இந்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்க மாதாஜி. படிங்க. ருக்மணி மாதாஜி படிங்க. பிரகிருதி சுயதேஷ்ட சராசாரம் ஏதுனானேன் கௌந்தேய
ஜகத் விபரீத வர்த்தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்ப சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் வந்து இங்க வந்து மறுபடியும் விலாவரியா சொல்லியிருக்காரு. குந்தியின் மகனே, நமக்கு தெரியும் அர்ஜுனனுக்கு வந்து இதை சொல்றார். இங்க இருக்கு இல்லையா, அந்த ஜட இயற்கை எல்லாமே, அசைவன அசையாதவை எல்லாமே நான் தான்ப்பா இதெல்லாம் உருவாக்குனேன். நான் உருவாக்குறேன், மெயின்டைன் பண்றேன், அழிக்கிறேன், எல்லாம் நான் தான் பண்றேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டதுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா. ஒவ்வொரு மாற்றங்கள் நடந்துட்டே இருக்கு. இது எதனால? செயல்கள் இருக்கு, அதுக்கு ஏத்த ரியாக்ஷன்ஸ் இருக்கு. ஆக்ஷன்ஸ் அண்ட் ரியாக்ஷன் மாத்திரம் செயல்கள் மற்றும் எதிர்வினைகள் இருக்குது. இந்த 3 குணங்களாலதான் இது நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பரமபுருஷ பகவானான என்னதான் இதெல்லாம் சார்ந்து இருக்குன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடல் வந்து உற்பத்தி செய்யப்பட்டது எதை வச்சு? இந்த ஜட பொருட்களால வந்து ஆக்கப்பட்டது. இந்த சூக்ஷ்ம உடம்பு, ஸ்தூல உடம்பு இருக்கு இல்லையா, இது எல்லாமே அவர் கொடுத்த அந்த மகா தத்துவ எலமெண்ட்ஸ்ல இருந்து தான் வந்து உருவாக்கப்பட்டுச்சுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? உடல் வந்து அவரால தான் வந்து படைக்கப்பட்டதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இந்த உடலுக்கு தேவையான மூலக்கூறுகள், பஞ்சபூதங்கள் என்னென்ன சொல்லுங்க. நீர், நிலம், நிலம், நீர், காற்று, நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமி. ஆகாயம், இல்லைங்களா. நீர். நிலம். ஓகேவா. நீர், இந்த பஞ்சபூதங்கள் வந்து அவர் தான் படைச்சது. அதனாலதான் இந்த உலகம், இந்த உடலும் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் இல்லாம எதுவுமே இல்ல. ஓகேவா. கர்மான தெய்வ நேத்ரேன, உயிர்வாழிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கர்மா படி இந்த உடல் வந்து கொடுக்குறார். ஓகேவா. இந்த உடல் வந்து சத்வகுணமா இருந்தாலும் சரி, ரஜோகுணம் இல்ல தமோகுணம் எதுவா இருந்தாலும் அனைத்தும் யாருடைய சக்தி? பகவானுடைய வெளிப்புற சக்தி. கடலுக்கு வந்து எத்தனை சக்தி இருக்கு, யாராவது சொல்லுங்க. 3 சக்தி. மூன்று. பகிரங்க சக்தி, வெளிப்பு அந்தரங்க தடா சக்தி, நிரந்தர சக்தி, சதாசக்தி. ஓகே. மார்ஜினல் எனர்ஜி, இன்டர்னல் எனர்ஜி அண்ட் எக்ஸ்டர்னல் எனர்ஜி இல்லையா. ஓகே. சோ இத வந்து அவருடைய வெளிப்பாடு தான் இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. இது மாதிரி கடவுள் வந்து உள்ள இருந்து கூட நமக்கு வந்து கட்டளைகளை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. பரமாத்மா இவர் வந்து எம்ப்ளாயிஸ் சமூகம். 11வது உரை யாராவது படிங்க, படிக்காதவங்க படிங்க மாதாஜி ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காலம் வாசுதேவ மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காலம் சரந்தம் சுஜதி ஆசிரயம் பிரதான பும்பியாம் நர தேவ சத்யகிருத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னாரு? காலம் இல்லையா. காலம் வந்து நம்ம பகவத்கீதையில 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் படிச்சிருக்கோம் இல்லைங்களா. ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, காலா, கர்மா. சோ அந்த எட்டர்னல் டைம், நித்திய காலமும் யாரா இருக்குது? பகவான் தான் இருக்கிறாரு இல்லையா. சோ இந்த பகவான் வந்து பாத்தீங்கன்னா காலமா இருக்கிறார். காலம்தான் பல விஷயங்களுக்கு வந்து பதில் கொடுக்கும் இல்லையா. சோ மகாராஜாவே இந்த முழு பிரபஞ்சத்தையும் உருவாக்கி அப்புறம் வந்து என்ன பண்ற, ஜட மற்றும் ஆன்மீக சக்திகளை கட்டுப்படுத்த வருவான பரமபுருஷ பகவான் ஜட சக்தியும் உயிர் வாழியும் காலத்தின் எல்லைக்குள் செயல்பட அனுமதிக்கும் கால காரணியை உருவாக்குகிறார். சோ இந்த ஜட பொருட்களும் சரி, இந்த ஜீவாத்மாவும் காலத்தால கட்டுப்பட்டது. பட் அவர் ஒரு நாளும் காலத்துக்கு கீழே வர்றதில்லை. அவர் தான் காலத்தையே கண்ட்ரோல் பண்றாரு. எப்படி மாயை அவர் கண்ட்ரோல் பண்றாரு, காலத்தையும் அவர் தான் கண்ட்ரோல் பண்றாரு. இந்த 2 விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இந்த காலம் இருக்கு இல்லையா. ஸோ இயற்கையா வந்து இந்த டைமை நம்ம வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சிருஷ்டில யூஸ் பண்றார். ஓகேவா. அவர் வந்து சாந்தில இந்த பேராகிராஃப்ல இருக்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. காலத்தின் படிதான் வந்து ஒவ்வொரு செயல்களும் எதிர்வினைகளும் இருக்கு. ஓகேவா. சோ இங்க வந்து பகவத்கீதையில இருந்து ஸ்ரீ விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூரார் சொல்ற ஸ்லோகத்தை யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் என்ன சொல்றாரு? எப்பெல்லாம் வந்து அதர்மம் வந்து அதர்மம் வந்து வீழ்ச்சி அடைப்படுதோ, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் நான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்தில் நானே வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. சோ பரமபுருஷ பகவான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் படுத்துவார் இல்லையா. அதனாலதான் வந்து நம்ம பாகவதம்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிச்சிருக்கோம். என்னது அது? ஜென்ம கர்ம. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன, யாராவது சொல்றீங்களா மாதாஜி? ஜென்மாதியஸ்ய ததோ
ஸோ அவர் தான் எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணாருன்றதை பார்த்தோம். அவருக்கு வந்து எல்லா விதமான ஞானம் இருக்கு. அப்புறம் வந்து அவரு சுதந்திரமானவர் அப்படிலாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ யார் ஒருத்தர் வந்து அவருடைய பிறப்பு இறப்பு அப்புறம் வந்து குண லீலைகளை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன குணம் உணருது உயர்ந்து நிக்குது? சத்வகுணம். சத்வகுணம். வாசுதேவ மாதாஜி. சத்வகுணம். ஆமா மாதாஜி. யார் ஒருத்தர் அவருடைய லீலைகள் எல்லாம் வந்து டிரான்சிடென்டல் தெரிஞ்சுக்கிறாங்களோ, ஜென்ம கர்மச்ச மே திவ்யம், எவன் ஒருத்தன் காலையில சாயங்காலம் அவருடைய பிறப்பு இறப்பு லீலைகள் எல்லாம் வந்து திவ்யமானதுன்னு தெரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து அவனுக்கு என்ன தகுதி வருது, என்னுடைய லோகத்துக்கு வரக்கூடிய தகுதி அவனுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஓகே. இந்த ஜட ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதோ 12 படிக்கட்டுமா மாதாஜி? இருங்க மாதாஜி, இது இன்னும் முடியல, எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, கொஞ்சம் பார்த்துட்டு அது படிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்களே தான் படிக்கலாம். இந்த ஜட உலகத்தை வந்து கடவுள் எப்படி படைக்கிறாருன்னா அவருக்கு ஒரு பொழுதுபோக்கா தான் படைக்கிறார். ஓகேங்களா? பொழுதுபோக்கா அவர் உட்காந்து படிச்சிட்டு இருக்காரு. ஓகேவா? சோ அப்போ படைக்கணும்னா அந்த சிருஷ்டிக்கு தேவையான குணங்கள் வேணும் இல்லையா? அதுதான் வந்து ரஜோகுணத்தை வச்சு சிருஷ்டிய உருவாக்குறாரு. பராமரிக்கிறதுக்கு வந்து சத்வகுணம் வேணும், அழிக்கிறதுக்கு வந்து தமோ குணம் வேணும். பிரம்ம சமீதையில சொல்லியிருக்காங்க, ஈஸ்வர பரம கிருஷ்ண அவர் தான் வந்து உயர்ந்த கட்டுப்பாளர். அப்புறம் அவர் வந்து எப்படியாப்பட்டவர்? சச்சித் ஆனந்த விக்கிரக. அவர்கிட்ட இருந்து என்ன கிடைக்குது நமக்கு? அவர் நித்தியமானவர், எப்பொழுதும் முழுமையானவர், அப்புறம் வந்து பரிபூர்ண ஞானத்தை கொடுப்பவர், சந்தோஷத்தை கொடுப்பவர். அதனாலதான் அவருக்கு என்ன பேரு? சச்சித் ஆனந்த விக்கிரக. இதெல்லாம் தெரிஞ்சு யாரு அடி பண்ணிடுறாங்களோ அவருக்கு வந்து ஞானம் கிடைக்குது, இல்லைன்னா அவருக்கு கிடைக்காது. அவர் எதற்கும் அடி பணிந்தவர் அல்ல. ஓகேவா? இஸ் நாட் கண்ட்ரோல்டு, இஸ் அ கண்ட்ரோலர். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாயாவாதி தத்துவவாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலகம் வந்து மித்தியகன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, மித்தியான என்ன? பொய்யானது. ஓகேவா? சோ இது பொய்யானதா இருந்தா அப்ப சிருஷ்டி பண்றவர் எப்படி இருப்பாரு? இந்த மித்திய படைப்பை பற்றி ஒருவர் கவலைப்படக்கூடாது என்று கூறுகிறார்கள். இது யாரோட வாக்கு? மாயாவதிகளுடைய வாக்கு. இது வந்து உண்மை அல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ மறுபடியும் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, சத்திய கிருத். ஓகே, பரம புருஷனால் படைக்கப்பட்ட எதையும் வந்து பாத்தீங்கன்னா சத்தியம். சத்தியம் பரம் விஜயத்தை நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அவர் வந்து உண்மையானவர். அவர்கிட்டதான் சுப்ரீம் ட்ரூத், அப்சல்யூட் ட்ரூத், பரிபூர்ண உண்மையானவர் இல்லையா? அவர்கிட்ட எங்க இருக்க போகுது? பொய் இல்லையா? சோ இது வந்து சத்தியம் பரம், மித்யா இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ படைப்பின் காரணம் வந்து அவர் தான். ஓகே, சோ இதுல வந்து மித்தியம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். இது ஒருபோதும் பொய்யானதல்ல, இது சத்தியகிருத். ஓகேவா? இந்த படைப்பு தற்காலிகமா இருக்கலாம், ஆனா அழியக்கூடியது. பட் அது வந்து பொய் இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். 12வது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏஷ ராஜன் அபிகால ஈசிதா சத்வம் சுராணீகம் இவை வைதி அத்தக தத் பிரத்யானிகான் அசுரான் சூர பிரியோ ரஜஸ் தமஸ்கான் பிரமணோதி உருஸ்ரவாகா. அரசே இக்கால் தத்துவமா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சோ இங்க இந்த மொழிபெயர்ப்புல என்ன சொல்றாருன்னா, 2 பேரை வந்து மென்ஷன் பண்றாங்க. ஒருத்தங்க வந்து தேவர்கள், இன்னொருத்தங்க வந்து அசுரர்கள். இந்த தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சத்வகுணத்துல மேலோங்கி இருக்கிறாங்க. அசுரர் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல வந்தும் ரஜகுணத்துல இருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் வந்து என்ன பண்றார்? பரமபுருஷ பகவான் இந்த சத்துவ குணத்துல இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து தூண்டுகிறார். ஓகேவா? எப்படி? காலத்தின் நியமா, டைம் ஃபேக்டர். ஓகே, கால காரணியா வெவ்வேறு வழிகளில் செயல்பட தூண்டுகிறார். ஓகேங்களா? தூண்டுகிறார். சோ இந்த தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நற்குணத்துல இருக்கிறதுனால மேலும் மேலும் அவங்க வந்து நற்குணத்திலே இருக்கிறாங்க. ஓகே, இங்க வந்து காலத்தின் மூலமா 2 பேரையும் தூண்டுறார் செயல்களை செய்யறதுக்கு. பட் செயல்கள் எந்த விதமான செயல்களை செய்யறாங்க முக்கியம். சோ அதனால இங்க கடவுளுக்கு என்ன ஒரு பெயர் பாத்தீங்கன்னா உருஸ் வரா, உருஸ் ரவான்னு சொல்லிட்டு ஒரு பெயர் அவருக்கு. ஓகேங்களா?
அப்புறம் பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, சமோகம் சர்வபூதேஷு நமே தேவஸ்ய ஸ்தி நா பிரியக. அவர் வந்து பாத்தீங்கன்னா யாரு பேரையும் வந்து அவருக்கு விரோதமும் இல்லை நண்பனும் இல்லை. அவர் வந்து எல்லாருக்கும் சமமானவர்ன்றத பகவானே பகவத்கீதையில சொல்லியிருக்கார் இல்லையா? சோ இதுல இருந்து எங்கப்பா பாராபட்சம் வரப்போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். அவர் அனைவருக்கும் சமமானவர். சாதகமா வந்து, எனவே தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதகமாக்கி அசுரர்கள் கொல்லப்படும் போது அவர் பாராபட்சம் அல்ல. ஓகேவா? சோ இப்போ வந்து அசுரர்களை கொன்னுடுறாருன்னா அப்போ வந்து கடவுள் வந்து பாராபட்சமா இல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து காலத்தை கொடுக்குறாரு இல்லையா? அஹ் நமக்கு வந்து இந்த விஷயம் தெரியும் இல்லையா? ராமர் கூட பாத்தீங்கன்னா ஈவன் சிசுபால கூட வந்து பாத்தீங்கன்னா 100 முறை எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாரு இல்லையா? 100 முறை எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாரு. ராவணனுக்கும் வந்து போப்பா திரும்பி வான்னு சொல்றாரு. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அந்த நான் அட்வைஸை எடுத்துக்கிறது இல்லை இல்லை. அவங்களுடைய குணம், அந்த குணத்தினால அவங்க அப்படியே இருக்காங்க. அதனால கடவுள் வந்து அவங்கள கொல்லவும் செய்யறார் இல்லையா? ஸோ இந்த பாயிண்ட்ல வந்து அதை சொல்றாரு. இதுக்கு வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்னா இங்க வந்து பிரபுபாத ஒரு உதாரணம் கொடுக்குறார். அதாவது நம்ம வீட்ல வந்து ஒரு ஹீட்டரு, எலக்ட்ரிக், எல்லார் வீட்லயும் எலக்ட்ரிசிட்டி இருக்கு இல்லையா? அந்த எலக்ட்ரிசிட்டி வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்றோம் சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. வெளிச்சத்துக்கு, வெளிச்சத்துக்கு, அப்புறம் ஹீட்டு, உங்களுக்கு ஹீட்டுக்கு. இப்போ நம்ம எலக்ட்ரிக் ஸ்டவ் வச்சும் சமைக்கவும் செய்கிறோம் இல்லையா? அதே கரண்ட்டை வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் சில பொருட்களை வச்சு குளிர்ந்தியான பொருட்களையும் சாப்பிட்றோம். ஒரு கரண்ட்டு தான் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஸோ இங்கே வந்து எலக்ட்ரிஷியன் மேலே தப்பா? அந்த எலக்ட்ரிஷியன் மேலே தப்பா? இல்லைங்க மாதாஜி. இல்லை இல்லையா? அது மாதிரி இங்கே வந்து படைப்பாளி மேலே தப்பா? இல்ல. இல்லைங்க மாதாஜி. இல்லை இல்லையா? ஸோ அவர் வந்து பாராபட்சம் அற்றவர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இன்னும் வந்து அடுத்த பேராகிராஃப்ல ரொம்ப அழகா எடுத்து சொல்றார் பிரபுபாதா. பகவான் வந்து எவ்வளவு அளவுக்கு கருணையானவர்ன்றது வந்து இந்த பத்தியில சொல்றார். அவர் வந்து பாத்தீங்கன்னா பூத்தனா வந்து தன்னை கொல்லணும்னு சொல்லிட்டு தன் மார்புல வந்து விஷத்தை வந்து கொடுத்து எடுத்துட்டு வந்தாங்க. அகோபகியம் அகோபக்கியம் ஸ்தனகால கூட்டம் இல்லையா? அந்த மார்பிள பால் எடுத்துட்டு வந்தாங்க அவங்க கொல்லணும்னு நோக்கம். அவர் தெரிஞ்சாரு. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாரு? அந்த இன்டென்ஷன் பார்த்தாரு. எனக்கு தாய் ஸ்தானத்துல இருந்து பாலை கொடுக்கணும்னு வந்தாங்க இல்லையா? அந்த பாவத்தை தான் பார்த்தாங்க. அத அதுக்குள்ள இருக்க கெட்டதை பார்க்கல அவர். அதனால அவர் உயிரையும் எடுத்து அவருக்கு என்ன கொடுத்தாங்க? மோட்சத்தையும் கொடுத்தாங்க இல்லையா? யாராவது அப்படி பண்ணுவாங்களா? நம்மள யாராவது கொல்ல வர்றவங்களுக்கு இந்த மோட்சத்தை நம்ம கொடுப்பாரா? கடலை விட்டு யாராலையும் கொடுக்க முடியாது இல்லையா? சோ இது ஆமாங்க வந்து மாதாஜி. தெரியுது கிருஷ்ணர் வந்து கருணை உள்ளவர், அப்புறம் பாராபட்சம் அற்றவன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஓகே. அவர் வந்து எப்படியாப்பட்டவர்? சுக்ருதம் சர்வபூதானம், எல்லா உயிர் வாழினங்களுக்கும் வந்து அவரு நண்பரா இருக்கிறார் இல்லையா? போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானம், எல்லாருடைய உயிர் வாழி நலம் விரும்பியா இருக்காரு. எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறார் இல்லையா? இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஓகேவா? சோ சோ இதுல இருந்து நம்ம அவர் வந்து பாராபட்சம் அல்லன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. அப்புறம் மத்வமுனி ஒருத்தர் இங்க சொல்றாரு. ஸ்ரீல மத்வமுனி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, காலே கால விஷயே பிஷிதா தேகாதி காரணத் வாத் சுராணிகம் இவ ஸ்திதம் சத்வம். பொதுவாக ஒரு கொலைக்காரனை என்ன பண்ணுவோம்? தூக்கிலிடுவாங்க இல்லையா? இல்லையா? மனு சமயத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல? மனு சமயத்துல என்ன பண்ணுவாங்க? அது வந்து பாத்தீங்கன்னா கருணையின் அடிப்படையில தான் பண்றாங்க. பனிஷ்மெண்ட்டுக்குன்னா அது வந்து கருணை. ஏன் அதை பண்றாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் வந்து ஒரு கொலைக்காரனை வந்து அந்த காலத்துல வந்து தூக்கு போட்டாங்க? மண்ணு சமிதையில சொல்லியிருக்காங்க. திருப்பி அவனை உயிரோட விட்டா திருப்பி அது மாதிரி தப்பு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக. ஓகே. அவனோட பாவம் செய்யக்கூடிய செயல்களை வந்து கம்மி பண்றாங்க. அவனை அவனை கொலை பண்ணி. ஆமாவா ஆமா மாதாஜி. இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த முடிஞ்சிட்டு அந்த வாழ்க்கை முடிஞ்சிட்டு இன்னொரு வாழ்க்கைக்கு போறான். அப்போ வந்து அட்லீஸ்ட் அவன் அந்த பெட்டர் லைஃபாவது கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு இமேஜின் பண்ணுங்க. அவனை தண்டிக்கவே இல்லை. அவன் இருக்கிறான். ஒரு கொலைக்கு 4 கொலை, 10 கொலை, 100 கொலை பண்ணியிருந்தா அவனுடைய பாவநிலை எவ்வளவு ஆகும்? டிகிரி அதிகமாமா குறையுமா? நிறைய ஆகும் மாதாஜி. நிறைய ஆகும் இருக்க ஜாஸ்தி ஆகிட்டு இல்லையா? அதனாலதான் அந்த காலத்துல மனு சமீதை பற்றி வந்து கொலை செஞ்சவங்களை வந்து தூக்கிலிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே. அது வந்து ராஜாவின் கருணை.
ராஜாவின் கருணையால் அவன் கொல்லப்படுகிறான். ஓகே. இப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிபதியான கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறார். ஓகேங்களா? சோ அது மாதிரிதான் ஒவ்வொரு விஷயங்களை வந்து அவர் வந்து கையாளுறார். இப்ப யாரோ ஒருத்தன் பார்த்துட்டு அந்த அரசன் தப்புன்னு சொன்னா அது கரெக்டா தப்பா? மேலோட்டமா பார்த்துட்டு இந்த மனசு தப்பு. மீது பத்திலாம் தெரியல, அவன் மேலோட்டமா பார்த்தா அவன் தப்பு இல்லையா? அதுதான் வந்து நம்ம ஆரம்பத்துல படிச்சோம் பாருங்க. வெளிப்புறத்தை வச்சு நம்ம கிருஷ்ணர் இதை பண்ணாரு அதை பண்ணாரு அந்த மாதிரி பார்த்தா தவறுன்றத சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாமா மாதாஜி? 13 யாராவது படிக்கிறீங்களா? பிரபு, இவரு இருக்காரு இல்ல, ஜானகிராமன் பிரபு, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். இருக்கீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. பிரபு हरे कृष्ण माताजी வாழ்க. अत्रै वेदाहद पूर्वम् इतिहास सुराशिनः कृत्या महाक्रौदौ राजन् पच्यते जात सत्रवे. हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா. வாழ்க. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து ஒரு உதாரணத்தை கொடுக்குறாரு. நாரத முனி வந்து ராஜசூய யக்னம் பண்றாரு யுதிஷ்ட மகாராஜான்ற தகவலை வந்து கிருஷ்ணருக்கு சொல்வார். ஓகேவா? சோ ஒரு ராஜசூய யக்னம் பண்ணும்போது என்ன ஆகணும்? அஷ்ட திக்குலயும் போயிட்டு படைய அனுப்பணும். அப்ப எல்லா அரசர்களையும் வந்து அவன் மீட்டுக்கணும் இல்லையா? அங்க வந்து யாராவது இல்ல நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களோட சண்டை புரியணும் இல்லையா? அப்படி சண்டை போட்டு அந்த வெற்றி வாகை சூட்டி வந்தாதான் ராஜசூய யக்னம் பண்ண முடியும். ஆமாவா இல்லையா? அரே ஆமாங்க மாதா. ஆமா இல்லையா? அது மாதிரி அந்த ராஜசூய யக்னம் பண்ணும்போது எந்த அசுரனை கொன்னார்? ராஜசூய யக்னம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு அசுரன் கொண்டார். அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜராசன். ஜராசன் வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டார். மித்த எல்லா அரசர்களும் வந்து ஒத்துப்பாங்க, தேவையான வரி பணத்தையும் கொடுப்பாங்க. அவங்களுடைய தம்பிங்களை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு திக்கா அனுப்பிச்சு விடுவார். ஓகேங்களா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராஜசூய யாகம் நடக்க அந்த அரங்குல வந்து யாரை கொன்னார்? சிசுபாலன். சிசுபாலனை கொன்னார். ஏன் வந்து அவன் வந்து எப்பவுமே கிருஷ்ணர் மேல பொறாம புடிச்சுவன், தப்பு தப்பா பேசிட்டே இருப்பார். கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? பொறுத்துட்டு தான் இருப்பாங்க. ஆனா பாண்டவர்கள் வந்து பொறுக்க மாட்டாங்க. ஓகேவா? சோ கடைசியா 100 எண்ணிக்கை முடிஞ்ச பிறகு அவரை கொன்னுடுறார். ஓகேவா? சோ ராஜேஸ்வரி மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா 14? அப்புறம் சத்யபாமா மாதாஜி 15 படிங்க. இங்க 2 ஸ்லோகம் இருக்கு. வந்தவங்க எல்லாம் படிச்சிருங்க மாதாஜி ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. நம்ம இதோட நிறுத்திக்கலாம். 14 15 மாதாஜி. சத்யபாமா மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி. ஓகே, அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. நீங்க யாராவது படிங்க மாதாஜி. दृष्ट्वा महाद्भुतं राजा राजसूये महाकृतौ वासुदेवे भगवती सा युजे सेदि पूजा. हरे कृष्ण. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15 முடிச்சிடுறீங்களா? உங்களோட யாரும் படிக்கிறாங்களா? யாராவது படிங்க மாதாஜி, நீங்களே யாராவது. தத்ரம் 15 இதம் கராசிதம் படிக்க ராஜபாண்டு சதா ததோ பிரபச்சே விஸ்மிதா மனோ முனினாம் ஸ்ருண்வதம் இடம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க மாதாஜி வந்து தெரியல மாதாஜி. என்ன தெரியல மாதாஜி? ஸ்கிரீன் தெரிய மாட்டேன்தா? எனக்கு எனக்கு தெரியல. ஓகே ஓகே. சரி ஜி. யாருக்கு தெரியலன்னு சொன்னீங்க மாதாஜி? எனக்கு தெரிய மாட்டேங்குது. சத்யபாமா மாதாஜி எனக்கு தெரியல மாதாஜி. எனக்கு என் போன்ல தெரியல மாதாஜி. எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதா இல்லையா மாதாஜி? தெரியுது மாதா. அது தெரியுது. அவங்க தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. சரிங்க சரிங்க. ஸோ அது மாதிரி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்டே சொல்லிடுங்க மாதாஜி, கிளாஸ் முடிய போகுது. ஓகே. ஸோ இங்க வந்து ராஜசூய யக்னம் பண்ணும்போது இந்த பாண்டவின் புதல்வனான யுதிஷ்ட மகாராஜா பாக்குறாரு, சிசுபாலனை கிருஷ்ணர் வந்து கொன்னுட்டாரு. பட் அவனுடைய ஆத்மா எங்க போச்சு? பகவான் கிட்ட. பகவான் உடல்ல வந்து போயிட்டு மெர்ஜ் ஆயிடுச்சு. அதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து ஆச்சரியம். என்னடா இவன் இவ்வளவு அளவுக்கு கெட்டவனா இருந்தா இவன் போயிட்டு கடவுள் உடல்ல போயிட்டு மெர்ஜ் ஆறான் எப்படின்னு சொல்லிட்டு அந்த திகைப்பா இருக்காரு, கேள்விகளோட இருக்காரு. இத வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா நாரத மகாமுனிவர் கிட்ட வந்து கேள்வியை கேட்கிறார். இதை எனக்கு பத்தி சொல்லுங்க, இந்த விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா?
16வது ஸ்லோகம் யாராவது படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணன். श्री श्री युधिष्ठिर उवाच अहो अद्य अद्भुतं हि एतत्दुर्लभैकान्तिनामपि वासुदेवे परे तद्वे प्राप्तिः सैत्यस्य विद्विषः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ யுதிஷ்டர் வந்து கேக்குறாரு, என்னப்பா இந்த அசுரன் வந்து சிசுபாலன் எவ்வளவு அளவுக்கு பொறாம புடிச்சவன், கடவுளை எப்ப பார்த்தாலும் அவமானப்படுத்திட்டு இருந்தான், இப்ப எப்படி இவன் வந்து சாயுஜ்ய முக்தியை பெற்றான்? இது ஆன்மீகவாதிகளுக்கே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம், இவன் எப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஓகேவா? பிறகு பகவானின் எதிரி அதை எவ்வாறு அடைந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான மனிதர்கள் இருக்காங்க. டிரான்ஸ்டென்டலிஸ்ட்னா ஆன்மீகவாதிகள் இல்லையா, அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஞானிகள் மற்றும் பக்தர்கள். ஓகேங்களா? இங்க இருக்கு ஞானிகள் மற்றும் பக்தர்கள். இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே விரும்ப மாட்டாங்க, நம்ம வந்து கடவுளுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா 5 வகையான முக்திகள் இருக்கு. யாராவது சொல்றீங்களா? சாய் ஹரே கிருஷ்ணா. சாயுஜ்ய, सायुज्यं सालोक्यं सायुज्यं சாலோக்கிய, சாமீபிய, சாஷ்டி, சாரூபிய. இல்ல? சாய் லோக்கியன்னா அவர் இருக்கிற லோகத்துக்கு போறது, சாரூபியன்னா அவர் உருவத்தை வாங்குறது, சாமீபியன்னா அவர்கிட்ட இருக்குது, சாஷ்டின்னா அவர்கிட்ட இருக்க ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் இருக்கிறது. இல்ல? இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே விரும்ப மாட்டாங்க, ஆனா ஞானிகள் வந்து இருக்கிறாங்க இல்லையா? சோ அப்பன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கேள்வி, சிசுபாலன் வந்து பாத்தீங்கன்னா ஞானியும் இல்ல பக்தனும் இல்ல இல்லையா, அவன் வெறுமனே என்ன பண்ணிட்டு இருந்தான், பொறாம பிடிச்சவனதான் இருந்தான், இவன் எப்படிப்பா அவன் உடம்புக்குள்ள போனாருன்னு சொல்லிட்டு இல்லையா, இவ்வளவு அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைந்தாருன்னு சொல்லிட்டு யுதிஷ்டருக்கு வந்து ஆஹ் கேள்வி. ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இறைவனின் மர்மமான கருணைக்கான காரணத்தை பற்றி விசாரிக்கிறார். ஓகேவா? 17 அதாவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாத் ஏதும் இச்சாமக சர்வ ஏவ வாயமுனே பகவான் நித்யாவேனோ விஜயஸ்ய திவிஜஸ்ய தாமசி பதிதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ முனிவர் கிட்ட கேக்குறாரு யுதிஷ்ட மகாராஜ், இது மாதிரி ஏற்கனவே வந்து யாருக்கு கருணை காமிச்சாங்க? எந்த மன்னன் சொல்லுங்க? வீணா என்ற மன்னனுக்கும் வந்து கடவுள் வந்து ரொம்ப கருணையை காமிச்சாரு இல்லையா. அவர் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து ரொம்ப தூற்றி அவமானம் பண்ணி பேசினாரு இல்லையா, அவருக்கும் வந்து கருணையை கொடுத்தாரு இல்லையா. அவங்க என்ன பண்ணாங்க, பிராமணர்கள்லாம் என்ன பண்ணாரு, அவரை எங்க அனுப்பிச்சாங்க? நரகத்துக்கு அமுச்சு விட்டாங்க இல்லையா. இத பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்ப வந்து என்ன பாக்குறேன், கண்ணு முன்னாடியே பாக்குறேன், சிசுபாலன் வந்து ஆஹ் கடவுளுக்குள்ள இணைந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. 18 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18. हरे कृष्ण माताजी। तम तम के तम कोश सुध पाव आरभ्य कल पाशनात् संप्रति अमर्षि गोविंदे तंदवक्रश्च दुर्मदिः। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ண மாதாஜி. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கேன் இந்த சிசுபாலன் இல்லையா, அவன் எப்பவுமே கடவுள் மேல வந்து ரொம்ப பொறாமக்காரன், நிந்திச்சுட்டே இருப்பான், ஏதாவது ஒண்ணு அவதூறு பேசிட்டு இருப்பான். அவன் வந்து இறக்கும் போது இப்படி மெர்ஜ் ஆயிட்டான். இவன் மாத்திரம் இல்ல, அவன் அண்ணன் இருக்கான் இல்லையா தண்டவக்ரனும், அவன் சகோதரனும் அதே பழக்கத்தோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த 2 பேர் யாரு? சிசுபாலன், தண்டவக்ரன். போன ஜென்மத்துல வந்து ராவணன், கும்பகர்ணன். ராவணன், கும்பகர்ணன். அதுக்கு முன்னாடி வந்து இரண்ய கஷிப்பு, இரண்யாக்ஷன் இல்லையா, 3 யுகத்துக்கு வந்தாங்க. 19 படிங்க மாதாஜி. तपदो रसकुरुत् विष्णु यत्प्रज्ञ परम् अव्ययम् सवित्रो न जादो दिग्वायाम् नन्दं विविशदुस्तमः. हरे அப்ப कृष्ण। வந்து பாருங்க, இந்த 2 பேரும் கடவுளை வந்து அவதூறு பண்ணிட்டே இருந்தாங்க, இருந்தாலும் வந்து ஆரோக்கியமா நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்க நாக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழுநோய் வரல, அவங்க நரக வாழ்க்கைக்கும் போவே இல்லை. இது என்ன, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு இல்லையா. இது எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்வி தானே. ஒருத்தன் வந்து சபிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன வரணும்? தொழுநோய் வரணும், இல்ல நரகத்துக்கு இருட்டு பிரவேசத்துக்கு போகணும். இது 2மே இவனுக்கு நடக்கல இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பிரபுபாதா தன்னுடைய பொருளுரையில சொல்றாரு, அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்த்து எப்படி பேசினாரு, கிருஷ்ணா நீ வந்து பரபிரம்மம், பரந்தாமா, பவித்ரம் பரமம் பவான், நீரே பரபிரம்மன்,
இல்லையா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த தங்குமிடமும் மற்றும் தூய்மைப்படுத்துபவர் இல்லையா? அது ஏதாவது என்ன சொல்றாரு? பியூரிஃபையர். எல்லாருக்கும் வந்து ஒரு இருப்பிடம் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். எவ்வளவு அளவுக்கு கெட்டவனா இருந்தாலும் அவனை வந்து சுத்திகரிப்பர் பண்ணுவர் வந்து யாரு? பகவான். இது வந்து பகவத்கீதையிலே ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் பாத்தீங்கன்னு வச்சுங்க, விஷ்ணு எத் பிரம்ம பரம் அவ்யயம். இந்த சுப்ரீம் விஷ்ணு யாரு பாத்தீங்கன்னா, இந்த விஷ்ணு யார் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான். இந்த கிருஷ்ணர் தான் வந்து விஷ்ணுக்கு ஒரு காரணமா இருக்கார். ஓகேங்களா? கிருஷ்ணர் தான் ஒரு முழு முதற் கடவுள். அவர்கிட்ட இருந்து தான் இந்த விஷ்ணு வந்திருக்காரு. இது எப்பவுமே திரும்பி இல்ல. விஷ்ணு கிருஷ்ணர் ஆக முடியாது, கிருஷ்ணர் தான் விஷ்ணு ஆக முடியும். ஓகே, அது மாதிரி பிரம்மன் இஸ் நாட் த காஸ் ஆஃப் கிருஷ்ணா, கிருஷ்ணா இஸ் த காஸ் ஆஃப் பிரம்மான் அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க வந்து கிருஷ்ணருடைய இந்த பரபிரம்மன் சொன்னாங்களே அந்த விளக்கத்தை கொடுக்கிறார். பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு காரணம் அல்ல, கிருஷ்ணரே பிரம்மாவை படைத்தார். நமக்கு தெரியும் இல்லையா? யாருடைய நாவிலிருந்து பிரம்மா வந்தாரு? கர்ப்போதகசாயி விஷ்ணு. தொப்புல இருந்து தாமரை தண்டு மூலமா அவர் வந்தார் இல்லையா? அவர் வந்து தாயோட யோனியிலிருந்து பிறக்கல, அதனால ஆத்ம யோனி என்ற பெயர் அவருக்கு இருக்கு பிரம்மாக்கு இல்லையா? சோ கிருஷ்ணரே வந்து பரபிரம்மம் புரிஞ்சுக்கணும். எத் பிரம்ம பரமம் அவ்யயம். இருதாவது படிங்க மாதாஜி யாராவது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। कथं तस्मिन् भगवते पुरवक्त्राख्यतामनि पश्यतां सर्वलोकानां वयं वीयतुर् ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எப்படி இந்த சிசுபாலர் தண்டவரும் எல்லாருடைய முன்னிலையில் இங்க ரிஷிகள் எல்லாம் பெரும் மனிதர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் உடம்புக்குள்ள போயிட்டாங்க 2 பேரும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து இங்க நாரதர் சொல்றாரு, அவங்க ஒரு நிலையில வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய வைகுண்ட லோகத்தில் வந்து வாயில் காப்பாளரா இருந்தாரு. அவங்க பெயர் பாத்தீங்கன்னா ஜெயா விஜயன் இல்லையா? அப்ப யார் போனது? அந்த குமார்கள் போனாங்க இல்லையா? சோ அந்த வாயிற்காப்பெல்லாம் இருக்கிறவங்க வந்து அவங்க சொன்னாங்க, நீ என்னப்பா ஒரு வைஷ்ணவ வந்து மதிக்க தெரியல, நீ என்ன வேலை செய்யற, நீ போன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாபம் கொடுக்குறாரு இல்லையா? அப்போ கிருஷ்ணர் வந்து ஆப்ஷன் கொடுப்பாரு, நீ வந்து பல வருஷமா என்ன பிரிஞ்சு பக்தனா இருந்து என்கிட்ட வரையா, இல்ல சிறு காலத்துல வந்து கெட்டவனா இருந்து என்கிட்ட வரையான்னு கேக்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க சொல்லுங்க. நான் சீக்கிரம் சீக்கிரமே வந்துடுறேன்னு சொல்றாங்க இல்லையா? சோ அந்த 3 ஜென்மத்துல வரேன்றாரு. 3 ஜென்மத்துல இருந்து வந்துடுறேன் கெட்டனா. கரெக்ட் பிரபு மாதாஜிஸ், கரெக்ட் மாதாஜிஸ். சோ அதனாலதான் அவங்க வந்து என்ன ஆனாங்க, அவங்களுடைய இறுதி இலக்கு என்ன? அவங்க இருந்ததே வைகுந்தம். வைகுந்தம்னா என்ன? அங்க வந்து துன்பம் துயரம் இல்லாத இடம் தான் வைகுந்தம். அந்த இடக்கு திரும்பி போனாங்க. கிருஷ்ணன் உடலில் இணைவது அவர்களின் இறுதி இலக்கு அல்ல. ஓகேவா? பட் காலத்தினால் அவர் என்ன முக்தி பெற்றாங்க? சாரூபியம் மற்றும் சாலோக்கிய முக்திய அடைகிறாங்க. ஓகேவா? பகவான் இருக்கும் அதே கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடல் வடிவத்தில் வாழ்ந்தனர். ஓகேங்களா? சோ ஒருவர் பரமபுருஷனை நிந்தித்தால் பல பிராமணர்களை கொன்று துன்பப்படுவதை விட பல மில்லியன் ஆண்டு நரக வாழ்க்கையில் இருப்பதுதான் தண்டனை என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. சோ இங்க அவங்க நோக்கம் புரிஞ்சுட்டாங்க. அவங்க எங்க இருந்து வந்தாங்க? அந்த லோகத்துக்கு போனாங்க. தற்போதைக்கு வந்து இங்க உடல்ல போயிட்டு சாரூபிய முக்தி சாலோக்கிய முக்தி எடுத்தாங்கப்பான்னு சொல்றாங்க. சிசுபாலர் வந்து நரக வாழ்க்கைக்கு நுழைவதற்கு பதிலாக உடனடியாக மிகவும் எளிதான சாயுஜ்ய முக்தியை பெற்றார். ஓகேவா? அவருக்கு வந்து அந்த பாக்கியம் வந்து வழங்கப்பட்டது வெறும் கதை அல்ல, எல்லோரும் அது நடப்பதை கண்டார். ஆதாரங்களுக்கு பஞ்சமில்லை. அது எப்படி நடந்தது? மகாராஜா யுதிஷ்டர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். பார்த்ததுனாலதான் ஆச்சரியப்பட்டாரு, கட்டுக்கதை இல்ல இல்லையா? சோ மகாராஜா யுதிஷ்டர் வந்து பேசுறது வந்து உண்மைதான். அவர் சத்தியம் விட்ட வேற எதையும் பண்ண மாட்டார். அதுக்குதான் அவர் பெயர் வந்து என்ன? தர்மராஜா இல்லையா? சோ 21 படிக்கலாமா மாதாஜி? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஏதத் பிராம்பியதி மே புத்திர் தீபாசிர் இவ வாயுனா புருஹி ஏதத் அற்புதமும் பகவான் ஹி அத்த காரணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து சொல்றார், நாரத முனிவரே, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த நிகழ்வின் காரணத்தை எனக்கு தயவு செய்து சொல்லுங்க. எப்படி வந்து ஒரு மெழுகுவத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, அது வந்து காற்று வந்தா என்ன ஆகும்? அது கொஞ்சம்
நிறைய காற்று வந்து அணைஞ்சிடும், இல்லைன்னா அது அசையும் இல்ல மாதாஜி, இல்லையா? காற்றுனால கொஞ்சம் தொந்தரவாகும். அதை பத்தி எனக்கு சொல்லுங்க, இந்த விஷயத்துல எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு, இது வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு, பட் எனக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ இங்க சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா தத் விஜ்ஞானார்த்தம் சா குரும் ஏவ அபி கச்சத். ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவன் யார்கிட்ட போனோம்? குரு கையில போனோம். யுதிஷ்ட மகாராஜாக்கு ஒரு குழப்பம் இருக்கு, அவர் யார்கிட்ட போனாரு? அவர் குருவான நாரதர் கிட்ட போறாரு, இல்லையா? சோ அது மாதிரி நம்மளும் வந்து இங்க வந்து என்ன எடுத்துக்கணும், நம்ம குருவை அப்ரோச் பண்ணணும், அவர் மூலமா இந்த நிகழ்வுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்கிறார். 22வது ஸ்லோகம் படிங்க பிரபு. யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரும் படிக்கல நமக்கு. படிங்க மாதாஜி. राज्ञस्तत्त्वस आकर्णय नारदो भगवान् ऋषिः दुष्प्राघतम् आभाष्य शृण्वत्यस्तत् सदकथाः. இது வந்து யார் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த ஸ்லோகத்தை யார் பேசுறாரு? சுகதேவ கோசாமி பேசுறாரு. சுகதேவ கோசாமி பேசுறாரு. ஓகே, சுகதேவ கோசாமி வந்து கேள்விப்படுறார். அதாவது யுதிஷ்ட மகாராஜா வந்து நாரதர் கிட்ட கேட்கிறார், நாரதர் எப்படியாப்பட்டவர்? ஒரு சிறந்த சக்தி வாழ்ந்த ஆன்மீக முனி இல்லவா? அவர் யார்கிட்ட இருந்து ஞானம் பெற்றாரு? பிரம்மா கிட்ட இருந்து அவர் ஞானத்தை பெற்றார், இல்லையா? அவர் தான் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், இல்லையா? சோ அப்ப வந்து இதை பார்த்துட்டு இவர் வந்து இங்க பதில் சொல்ல போறார் அடுத்த உரையில. ஓகேங்களா? சோ நம்ம இங்க நிறுத்திக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சோ நாளைக்கு வந்து நம்ம 23 ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருभ्यश्च कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा.